ஹே ஹலோ வெல்கம் அண்ட் வணக்கம். இன்றைக்கி நாம் ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சிக்கன் கிரேவி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். சிக்கன் கிரேவி அப்படின்னாலே நிறைய முறையில் சூப்பரான டேஸ்ட்டில் பண்ணலாம். ஆனால் இதே டேஸ்ட்டில் நீங்கள் ஒரு முறை பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், திரும்ப திரும்ப இதே டேஸ்ட்லேயே செய்யணும்னு தோணும். அந்த அளவுக்கு ஒரு காரசாரமான அட்டகாசமான இந்த சிக்கன் கிரேவி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் நிறைய சிக்கன் கிரேவி போட்டிருக்கிறேன், அதை வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க இந்த அட்டகாசமான சிக்கன் கிரேவி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். சிக்கன் பீசஸை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட நல்லா அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இந்த தயிர் சேர்க்கறதுனால இந்த சிக்கன் பீசஸ் எல்லாம் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிடலாம். தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கிடலாம். அடுத்ததாக கசூரி மேத்தி இலை சேர்த்துக்கிடலாம். இது எல்லா கடைகளிலுமே கிடைக்கும். நான் அந்த பிராண்டட் தான் வாங்கியிருக்கிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். இது குளிர்ச்சியானதும் கூட. இது வெஜ்ஜி நான்வெஜ்ஜி எல்லாத்துக்குமே லைட்டாக நம்ம அப்படியே தூவி விட்டோம் அப்படின்னா அந்த ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை வாங்கி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்லா எண்ணெயில் கருக வதங்கின வெங்காயம் தான். இதை சேர்க்கறதுனால அந்த டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ இதை நல்லா 1 மணி நேரத்துக்கு இதை நல்லா பிசைஞ்சு ஊற வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா இருந்தால் ஒரு அரை மணி நேரம் ஊற வைங்க. இது எந்த அளவுக்கு நல்லா ஊறுதோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக நம்ம எண்ணெய் இல்லாமல் ஒரு பேனில் இதை வதக்கி எடுத்துக்கிடலாம். நான் இன்னைக்கு பல்லாரி நறுக்கி வச்சுருக்கிறேன். ஒரு குத்தளவுக்கு பூண்டு, ஒரு துண்டு அளவு இஞ்சி, 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் பெருஞ்சீரகம், 1 ஸ்பூன் சீரகம், கொஞ்சோண்டு பட்டை, ஒரு 3 கிராம்பு, ஒரு 3 ஏலக்காய், ஒரு அன்னாசி மொட்டு. இவ்வளத்தையும் நம்ம இதை எண்ணெய் இல்லாமல் வறுத்துக்கிடலாம். வறுக்கும் போச்சில் தீயை நல்லா கம்மி பண்ணியே வச்சுக்கோங்க. இதை நல்லா வறுத்துட்டு நல்லா ஆற விட்டு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது ஒரு பேனை ஹீட் பண்ணிடலாம். இது தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. உங்களுடைய காரத்துக்கு தகுந்தது மாதிரி தனி மிளகாய்த்தூள் சேர்த்து இந்த எண்ணெயில் அப்படியே வதக்கி விட்டுக்கோங்க. இந்த தனி மிளகாய்த்தூளை எண்ணெயில் வதக்குறதுனால அந்த டேஸ்ட் வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்காக தான். இப்போ நல்லா வறுத்து அரைச்ச அந்த பேஸ்ட்டை நம்ம சேர்த்துக்கிடலாம். இந்த பேஸ்ட் எல்லாமே நல்லா எண்ணெயில் அப்படியே வதங்க விடணும். இதனுடைய பச்சை வாசனை எல்லாமே நல்லா போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கிடலாம். பக்கத்திலே இருந்து அப்படியே தீயை கம்மி பண்ணி வச்சுட்டு அல்லது மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை கொதிக்க விடலாம். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா அதுலேருந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு நம்ம பக்கத்திலே இருந்து நம்ம இதை நல்லா கிண்டி எடுத்துக்கிடலாம். இப்போ நல்லா 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கிற அந்த சிக்கன் பீசஸ் எல்லாத்தையும் போட்டு நல்லா இதை கிண்டி எடுத்துக்கிடலாம். இப்போ பாருங்கள், இந்த சமயத்திலே மனம் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. எதுக்குன்னு கேட்டால் நம்ம வதக்கி அரைச்சிருக்கிறோம் இல்லையா, அதாவது வறுத்து அரைச்சிருக்கோம் இல்லையா, அதனுடைய மனம்தான். இப்போது நம்ம ஊற வச்சிருக்கிற அந்த பாத்திரத்தை கழுவி தண்ணி சேர்த்துக்கோங்க. சிக்கனில் எப்போவுமே நம்ம ரொம்பவே தண்ணி ஊற்றக்கூடாது. ஏன்னா அதுலேருந்தே நிறைய தண்ணி நம்மளுக்கு பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், நம்ம எவ்வளோண்டு தண்ணி ஊற்றுறோம் நீங்களே பார்த்துருப்பீங்க. நம்ம மூடி போட்டு நம்ம வேக வைக்கும் போச்சில் அதுலேருந்தே தண்ணி பிரிஞ்சு வர்றதுனால எப்போவுமே சிக்கன் பீசஸ் நம்ம வேக வைக்கும் போச்சில் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கிடலாம். இப்போ பாருங்கள், மூடி போட்டு எடுத்துருக்குறோம். இப்போ எந்த அளவுக்கு தண்ணி உங்களுக்கு பிரிஞ்சு வந்திருக்குங்கிறது உங்களுக்கே தெரியும். நம்ம இதே மாதிரியே ஒரு 2-3 முறை நல்லா மூடி போட்டு எடுத்து நல்லா கிண்டி விட்டுக்கிடலாம். இப்போ பாருங்க, ஓரளவுக்கு லைட்டாக அப்படி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும் பாருங்க. இப்போ இந்த சமயத்தில் நம்ம வாசனைக்காக ஒரு 2-3 பச்சை மிளகாவும் எண்ணெயில் நல்லா கருக வதங்கின அந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கிடலாம். இந்த வெங்காயம் எதுக்குன்னு கேட்டால் அந்த கிரேவி நல்லா திக்காக கிடைக்கும். அதே சமயத்தில் அதனுடைய டேஸ்ட் வந்து வேறு மாதிரி கொடுக்கும். அதுக்காக தான் இதை கண்டிப்பாக இந்த வெங்காயத்தை இதை மாதிரி வதக்கி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரொம்பவே நல்லா இருக்கும் அதனுடைய வாசனை. இப்போ இதே மாதிரி ஒரு 2-3 முறை நம்ம திரும்பவும் அதை மூடி போட்டு கிண்டி விட்டுக்கிடலாம்.
இப்போ இந்த சமயத்தில் கொஞ்சோண்டு வாசனைக்காக கஸ்தூரி மெத்தி இலை சேர்த்துக்கோங்க. இது ரொம்பவே நல்லா இருக்கும். நல்ல குளிர்ச்சியான இலையும் கூட. நம்ம ஒரு 2-3 முறை இதை மாதிரி மூடி போட்டு நம்ம எடுத்து இதை கிண்டி விட்டுக்கிடலாம். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா சுருளை வரும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. உங்களுக்கு ரொம்ப திக்கான கிரேவியாக வேணும் அப்படின்னா நம்ம மூடி போடாமல் பக்கத்துலேயே இருந்து நல்லா கிண்டி எடுத்துக்கிடலாம். நல்லா திக்காக நம்மளுக்கு கிடைக்கும். இல்லை சாதத்துக்கு ஊற்றி சாப்பிடணும், இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிடணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஒரு முறை இதை மாதிரி பண்ணி கொடுத்து பாருங்கள். திரும்ப திரும்ப இதே டேஸ்ட்டில் தான் பண்ண சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட் அருமையாக இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க முடிய எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற வகையில் காரசாரமாக அந்த சிக்கன் கிரேவி இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் அப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி ட்ரை பண்ணி பார்த்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.